வணக்கம். இந்த காணொளியில என்ன பத்தின உங்களுடைய நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன். வாங்க என்ன பத்தி நான் அறிமுகம் பண்ணிக்கிறேன். என்னோட பேரு சசிகலா. அப்பா பேரு அன்பரசன், அம்மா பேரு சிவகாமி. அப்பாவுக்கு சொந்த ஊர் நாமக்கல் பக்கத்துல வெட்டுக்காடு கிராமம். அப்பா மாவட்ட தொழில் மையத்துல உதவி தொழில் கூட்டுறவு மேற்பார்வையாளரா சேர்ந்து படிப்படியா நிறைய பரீட்சைகள் எழுதி மாவட்ட தொழில் கூட்டுறவு அலுவலரா ஓய்வு பெற்றிருக்காரு. ரொம்ப நேர்மையான திறமையான அதிகாரி. எந்த அளவுக்கு நேர்மை அப்படின்னாக்க, அவர் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா தமிழ்நாடு முழுக்க தாய்கோ வங்கிக்கு ஒரு 7 ஆடிட்டர்ஸ் உடனடியா தேவைப்படுறாங்க. அதுல அப்பாவும் ஒருத்தர். அந்த அளவுக்கு நேர்மையான அதிகாரி. அம்மாவுக்கு சொந்த ஊர் ஆத்தூர் பக்கத்துல இருக்கிற முத்தாக்கவுண்டனூர் கிராமம். அம்மா வீட்டில தான் இருப்பாங்க. அப்பாவோட வருமானத்துக்கு ஏற்ப செலவு செய்யக்கூடிய ரொம்ப மன உறுதி கொண்ட பெண்மணி. எனக்கு ஒரு அண்ணா இருக்காங்க. அண்ணா பேரு தாமரை செல்வன். நாமக்கல் தாய்கோ வங்கியில தங்க மதிப்பீட்டாளரா இருக்காங்க. இன்சூரன்ஸ் அட்வைசராகவும் இருக்காங்க. அண்ணனுக்கு திருமணமாகி ஒரு பையன் இருக்காங்க. அண்ணி பேரு லாவண்யா. எங்க குடும்பத்திற்கு ஏற்ற அன்பான மருமகள். பையன் பேரு கணேஷ். இந்த வருஷம் 10ஆம் வகுப்பு போறாங்க. எங்க எல்லாத்துக்கும் ரொம்ப செல்லம் கணேஷ். அப்பாவோட சொந்த ஊர் சேலம்னாலும் பணி நிமித்தம் காரணமா நாங்க ஈரோட்ல தான் ரொம்ப வருஷம் குடியிருந்தோம். என்னுடைய பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாமே ஈரோட்ல தான் முடிச்சு. நான் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியில தான் படித்தேன். 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வெள்ளாளர் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் திண்டல். அதுக்கப்புறம் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈரோடு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் ஃபார் விமன். 2002 எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பெருந்துறை மகாராஜா காலேஜ் ஃபார் விமனில் நான் முடித்தேன். அதே வருஷம் ஜூலை மாதம் சேலம் சோனா தொழில்நுட்ப கல்லூரியில் பேராசிரியராக எனக்கு பணி கிடைச்சிது. அங்கே ஜனவரி 2018 வரைக்கும் நான் பணியாற்றினேன். ஆரம்பத்தில் நான் பணியில் சேரும்போது அப்ளைட் சயின்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்தது. அங்கே நான் சேர்ந்தேன். அதுக்கப்புறமா ஃபஸ்ட் இயர் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஆண்டு மாணவர்களுக்காக மட்டுமே பிரத்யேகமாக ஒரு துறை இருந்தது. அதில் கணினி துறையில் நான் பணியாற்றினேன். ஆரம்ப காலகட்டத்தில் நான் பணியாற்றினதை விட ஆசிரியர் அப்படின்ற பணியோட முக்கியத்துவம் புரிந்ததுக்கு அப்புறமா பணியாற்றினது எனக்கு மிக மனநிறைவை கொடுத்தது. என்னுடைய கல்லூரி நாட்களை நான் நினைவுபடுத்தி பார்க்குறத விட நான் பணியாற்றின கல்லூரி நினைவுகள் தான் எனக்கு ரொம்ப அதிக சந்தோஷத்தை கொடுக்கறதும் அதுதான். ஏன்னா எனக்கு ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நான் பணியிலேருந்து விலகி வர வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல டீம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என்னோட சேர்ந்து பணியாற்றிய சக தோழிகள் எல்லாருமே ரொம்ப நண்பர்களாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதலோடு நாங்கள் பணியாற்றினோம். அது எனக்கு ரொம்ப மறக்க முடியாத அனுபவம். தமிழ் மன்ற ஒருங்கிணைப்பாளராக நான் இருந்திருக்கேன். நான் நிறைய விஷயங்கள் மாணவர்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி இளைய சமுதாயத்தினர் பொறுப்பில்லாதவங்க கிடையாது. அவங்க ரொம்ப திறமைசாலிகள். அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இது பண்ணாத அது பண்ணாதன்னு நம்ம சொல்கிறோமோ ஒழிய இது பண்ணு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்ட்டு நம்ம சொல்கிறது கிடையாது. அவங்க கிட்ட இருக்கிற திறமை, அந்த வயதுக்கான எனர்ஜி, இதையெல்லாம் நம்மளால் கரெக்டாக திருப்பி விட முடிஞ்சுதுன்னு வைங்களேன், ரொம்ப சிறப்பாக அவங்க வருவாங்க. எனக்கு மாணவர்கள் கூட செலவு பண்ணுற நேரம் ரொம்ப பிடிக்கும். 2003 எனக்கு முதல் திருமணம். 2015 எனக்கு அது விவாகரத்தில் முடிஞ்சது. இது ஒரு வரியில் நம்ம சொல்லிட்டாலும் இதுக்கு பின்னாடி நிறைய வலிகள், வேதனைகள், மன உளைச்சல்கள், பொருள் இழப்பு, ஆரோக்கிய இழப்பு அப்படின்ட்டு நிறைய இருக்குது. அதெல்லாம் விட்டுறலாம். 2011 என்னுடைய குரு ஆத்ம நம்பி அவர்களை நான் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அவர் எங்களோட கல்லூரிக்கு மாணவர்களோட நினைவு திறனையும் அறிவு கூர்மையும் மேம்படுத்துறதுக்கு கிராண்ட் மாஸ்டர் அப்படின்ற ப்ரோக்ராம் செய்கிறதுக்காக வந்திருந்தாரு. அதுலேருந்து நான் அவரோட பயணிக்க ஆரம்பித்தேன். அதை என்னுடைய வாழ்நாள் பாக்கியமாக நான் கருதுகிறேன். வார இறுதி நாட்களில் அவருடைய சத்சங்கங்களில் கலந்துக்கிறது, அதுக்கப்புறம் பயிற்சி வகுப்புகளில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி என்னுடைய நேரத்தை செலவு பண்ண ஆரம்பித்தேன். வாழும் ஞானிகள் கூட நம்ம பயணிக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு பாக்கியம். அவங்களோட நடை, உடை, பாவனை, பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகள் எல்லாமே நமக்கு பாடமாக அமையும். உபனிஷா ஆனந்த மந்திர் சேலம் மாவட்டத்திலிருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் வாழப்பாடியிலேருந்து உள்ள அத்தனூர்பட்டி கிராமம். அந்த கிராமத்திலேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா குமாரசாமியூர் அப்படின்ற இடத்துல கீழேயும் மலை சார்ந்த இடத்துல ஆசிரமம் அமைஞ்சிருக்கு.
சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா வயதினருக்கும் பயிற்சிகள் நடத்தப்படுது. தனியா ஆத்ம குருவ பார்க்கணும் அப்படின்னா, கீழ வர நம்பருக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போங்க. மேலும் விவரங்களுக்கு வந்து வெப்சைட்டு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதில எல்லாத்துலேயுமே அவங்கள நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஆசிரமத்துக்கு வந்து வெளிநாட்டவர்களும் வருவாங்க. ஆத்ம குருஜி எப்போவுமே ஐரோப்பிய நாடுகளுக்கும், அமெரிக்க நாடுகளுக்கும் சுற்றுப்பயணத்திலேயே தான் இருப்பாங்க. இப்போ கொரோனா டைம் அப்படின்றதுனால இந்தியால இருக்காங்க. அந்த மாதிரி திருவண்ணாமலைக்கு ஒரு சத்சங்கத்துக்காக போயிருக்கும்போது, அங்க கிறிஸ்டியன் அந்த கூட்டத்தில இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா கிறிஸ்டியன் வந்து குரு கூடவே கிளம்பி வாழப்பாடி வந்துட்டாரு. அப்பதான் நான் வந்து ஆசிரமத்தில கிறிஸ்டியன முதலா நான் சந்திக்கிறேன். அவரும் வந்து இங்க எல்லாமே லிவிங் டுகெதர் தானே. அந்த மாதிரி ஒரு பொண்ணோட 15 வருஷமா இருந்துட்டு, மனக்கசப்பு காரணமா பிரிஞ்சு, அந்த வேதனையில தான் வந்துட்டு 2013 அக்டோபர்ல இந்தியா வந்திருக்காரு. நாங்க 2 பேரும் எங்களுடைய கஷ்டங்கள பகிர்ந்துக்கும்போது நண்பர்களானோம். அதுக்கப்புறம் கிறிஸ்டியன் ஆசிரமத்திலே 1 வருஷம் தங்கியிருந்தாரு. பிறகு திருப்பியும் ஜெர்மனிக்கு வந்துட்டு எங்களுடைய நட்பு ஸ்கைப் மூலியமா தொடர்ந்தது. இந்த சமயத்துல எங்க அப்பா, அம்மா வந்து நீ 2வது திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்த ஆரம்பிச்சாங்க. அத நான் கிறிஸ்டியன் கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டப்போ, நாம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமே, நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கும் அதுல உடன்பாடு இருந்தது. எங்க வீட்ல சொன்ன உடனே வழக்கம் போல எதிர்ப்பு தான். நான் வந்து இந்த மாதிரி கிறிஸ்டியன கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன்ட்டு யார்கிட்ட சொன்னாலும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு வித நெஞ்சுவலி தான் வரும். இந்த மாதிரி நான் சொன்னோனே எங்க மாமா மருமகளுக்குலாம் காய்ச்சலே வந்துடுச்சு. நான் யார்கிட்ட சொன்னாலும் எல்லாருமே அதுக்கு எதிர்ப்பு தான் சொன்னாங்க. ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்ல. நம்ம ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்றதே வந்து பெரிய விஷயம். இதுல அப்பதான் நான் அடிபட்டு வெளியில வந்திருக்கேன். புரிஞ்சு தான் பேசுறாளா? இல்ல ஏதாவது ஒளர்றாளா? அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரே சந்தேகம். என் மேல யாருக்குமே நம்பிக்கை வரல. இத விட்டுருன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நாங்களும் ஆற போட்டுட்டோம். 1 வருஷத்துக்கு பக்கமா இத பத்தி பேசல. ஆனா நாங்க வந்து ஸ்கைப்ல எங்களுடைய நட்பு தொடர்ந்துகிட்டே இருந்தோம். 2017 ஜனவரியில வந்து கிறிஸ்டியன் திருப்பியும் இந்தியா வராரு. எங்க அப்பாவ நேர்ல சந்திச்சு பேசினாரு. நேர்ல பேசினதுக்கு அப்புறமா எங்க அப்பாவுக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. இருந்தாலும் சொந்த பந்தங்கள் எல்லாம் என்ன சொல்வாங்க அப்படின்ட்டு அவருக்கு ஒரே கலக்கம். அப்புறம் பல போராட்டங்களுக்கு பிறகு ஒரு வழியா எங்களுடைய திருமணம் வந்து வீட்டிலேயே மிக எளிதா நாங்க பண்ணிக்கிட்டோம். இது சாதாரணமா நான் சொல்லிட்டாலும், இது வந்து மிகப்பெரிய புரட்சியாவும், போராட்டமாவும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரையும் நான் எதிர்கொள்ள வேண்டியதா இருந்தது. இப்ப வந்து எல்லாரும் "நீ எடுத்த முடிவு சரிதான்" அப்படின்ற மாரி சொல்றாங்க. அவங்களையெல்லாம் நான் தப்பு சொல்லல. ஏன்னா எல்லாத்துக்கும் பயம். இது வந்து ஒரு சாதாரணமா நம்ம பக்கத்து வீட்லயோ, இல்ல பக்கத்து தெருவுலயோ நடக்கக்கூடிய விஷயம் இல்ல. இது முழுக்க முழுக்க முரண்பாடான ஒரு விஷயமா நம்மளோட சமுதாயத்துல கருதப்பட்டதுனால, எனக்கு வந்து அவ்வளோ தைரியம் தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். என்னுடைய இந்த முடிவு பல பெண்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதா இருக்கலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இங்க வந்ததுக்கு அப்புறமும் வந்து கலாச்சார வேறுபாடு வேற, மொழி வேறுபாடு வேற, அது எல்லாத்தையுமே சமாளிக்க வேண்டியதா தான் இருந்தது. அதனால வாழ்க்கைன்றது போராட்டமா தான் இருக்கு. அத நம்ம எப்படி எதிர்கொள்றோம் அப்படின்றதுல தான் இன்ப துன்ப நிலைகள் இருக்குன்ட்டு நான் நினைக்கிறேன். நாம தான் வந்து இந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த வயசுல குழந்தை பெத்துக்கணும் அப்படின்ட்டு ஒரு வரையறை வச்சிருக்கோம். அந்த வரையறைக்குள்ள சிலது முடியாம போயிருச்சு அப்படின்னாக்கா ரொம்ப துன்பத்துக்கு ஆளாகுறோம். இங்கெல்லாம் 40 வயசுல தான் கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பெத்துக்கிறாங்க. கொஞ்சம் வாழ்க்கைய சுலபமா எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என்னதான் வந்து நம்ம நண்பர்களா பேசி பழகுனாலும், ஒரே வீட்ல நம்ம தொடர்ந்து இருக்கும்போது, நம்மளையே நாம முழுசா வெளிப்படுத்திக்கும் போது சில கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும். எங்களுக்குள்ளேயும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். அது எல்லாத்தையும் அன்பு அப்படின்ற ஒரு ஆயுதத்தை வச்சு தகர்க்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அப்புறமா உங்களோட குழந்தைய காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து 50 வயசுல ஒரு பையனும், அவருக்கு வந்து 40 வயசுல ஒரு பொண்ணும் இருக்காங்க. அதாங்க எங்களுக்கு நாங்க தான் குழந்தைங்க. முதல் திருமணத்துல எனக்கும் குழந்தை இல்ல, அவருக்கும் குழந்தை இல்ல. அதனால நாங்க என்ன நடக்குதோ அத அப்படியே ஏத்துக்கிறோம் அவ்வளவுதான். உலகத்துல இருக்கிற எல்லா குழந்தைங்களும் நம்ம குழந்தைங்க தான். என்னுடைய கணவர் கிறிஸ்டியன் கிராஸ உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? கிறிஸ்டியன் பத்தி சொல்லணும் அப்படின்னாக்க, கிறிஸ்டியன் 2001ல இருந்து ஒரு 7 தடவை இந்தியா வந்திருக்காரு. இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அதிகமா வடநாட்டு பக்கம் தான் போயிருக்காரு. ரிஷிகேஷ்ல சிவானந்த ஆசிரமத்துல யோக முறைகள்லாம் கற்றிருக்காரு.
ஆன்மீகத்தில் அவருக்கு கொஞ்சம் ஈடுபாடு அதிகம். அவரோட குடும்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க, அப்பா 2010 இறந்துட்டாங்க. அம்மா வந்து கத்தரீனா. அவங்களுக்கு 81 வயது ஆகுது. இவருக்கு வந்து 2 அண்ணன்கள் இருக்காங்க, 1 தங்கை. எல்லாருமே ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளவே இருக்காங்க. கிறிஸ்டியன் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனியில் லாஜிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு. கிறிஸ்டியன் வந்து ரொம்ப நேரடியாக பேசக்கூடியவர், இயற்கையை நேசிக்கக்கூடியவர். என்னுடைய நிறைய மாற்றங்கள் எல்லாமே என்னுடைய திருமணத்துக்கு பிறகு தான். நான் இவரை திருமணம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் வந்து இயற்கை உணவுக்கு மாறினேன். என்னைய ரொம்ப ஊக்கப்படுத்துவார். என்னுடைய எல்லா செயல்களுக்கும் ரொம்ப பக்கபலமாக இருப்பார். உணவு பற்றிய புரிதல், உலக அரசியல் பற்றின தெளிவு, இதெல்லாம் வந்துட்டு நான் கிறிஸ்டியன் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணமாக இருக்குது. இருங்க, நான் அவர்கிட்டயே கேட்குறேன். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன பண்ண போகிறீங்க? தமிழ்நாட்டுக்கு வந்து இயற்கை விவசாயம் செய்ய போகிறோம். அருமை. நம்ம 2 பேரும் சேர்ந்து நம்ம இயற்கை விவசாயம் செய்யலாம். எங்களை பற்றிய எல்லா கேள்விகளுக்கும் நாங்கள் இந்த காணொலியில் பதில் சொல்லியிருக்கோன்ட்டு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் நீங்கள் எங்களை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நபர் அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.